ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட கிளியர் குக்கிங் சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட கிளியர் குக்கிங் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிவிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ஹனி சிக்கன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன், போன்லெஸ் சிக்கனு. அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஜிஞ்சர் பேஸ்ட் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. வினிகர் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சோயா சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா எல்லாத்துலேயும் கோட்டாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் போல் இதை ஊற வச்சுருங்க. நல்லா அப்படியே சோக் பண்ண வச்சுருங்க. இல்லாட்டி ஃப்ரீசரில் கூட ஒரு 1/4 மணி நேரம் வச்சுருங்க. அது அப்படியே நான் வெளியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இது எல்லாத்தையும் திரும்பவும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவை எடுத்துக்கோங்க. அதில் இந்த சிக்கனை டஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டு மாவு எல்லா பக்கட்டும் கோட்டாகிற மாதிரி பண்ணி விட்டுட்டு எடுத்து வெளியில் வச்சுருங்க. ஒரு பீஸாக, அதாவது தனித்தனி பீஸாக எடுத்து நீங்கள் வச்சுருங்க. ரொம்ப போட்டு அது அழுத்தக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். லேசாக இது மாதிரி டஸ்ட் பண்ணணும். லேசாக ஒட்டியிருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லா சிக்கனையும் நம்ம டஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இது எல்லாத்தையும் நம்ம இப்போ பொரிச்சு எடுத்துடலாம். இதை ஒரு எண்ணெய் சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாகவே எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அப்புறம் வேறு எதுக்கும் இதை நம்ம யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துடலாம். இப்போ ஆயில் அதிகமாக அப்சர்வ் பண்ணாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகிற வரைக்கும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இதை லைட்டாக ஒட்டும். நீங்கள் அதை பிரட்டி விட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பேட்ச் பொரித்து எடுத்தாச்சு. ரெண்டாவது பேட்சையும் நம்ம பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா இதில் சாஸெல்லாம் ஊற்றி நம்ம திருப்பி இதை சாட்டே பண்ணணும். ஹோட்டல்லலாம் அதிக விலை கொடுத்து வாங்கக்கூடியதை நம்ம ஈஸியாக வீட்டிலே ரொம்ப டேஸ்ட்டாகவும் ஹைஜீனிக்காகவும் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் விட்டுக்கோங்க. பூண்டை நல்லா நைஸாக பொடிசாக கட் பண்ணி இதில் வச்சு சேர்த்துக்கோங்க. ஜிஞ்சரையும் இதே மாதிரி ஜூலியன் கட்டிங் மாதிரி கட் பண்ணி அதோட சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. அடுத்து கெச்சப் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா சில்லி பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சில்லி பேஸ்ட் வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் பழுத்த மிளகாய் இருக்கும் இல்லையா, அதில் ஒரு வெங்காயம் 2 பூண்டு வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. சோயா சாஸ் எல்லாம் கடைகளில் கிடைக்கிது, வாங்கி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம பொரித்து வச்சுருக்கிற சிக்கன் எடுத்து அதோட சேர்த்து விட்டுடலாம். ரொம்ப சூடாக சேர்க்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் சேருங்க. ஆற வச்சு சேர்த்திங்கன்னா கிறிஸ்பியாக கிடைக்கும் நமக்கு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கோட்டானதுக்கப்புறமா நம்மளோட மெயின் டிஷ்ஷான ஹனி சேர்க்கணும். மெயின் இன்க்ரீடியன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஹனி நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கோங்க. கடைகளெல்லாம் கிடைக்கிது டாபர் ஹனி. எந்த ஹனி வேணாலும் வாங்கி நீங்கள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கு ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ப்ரிங் ஆனியன் கிடைக்கலன்னா இந்த மாதிரி கொத்தமல்லி தலைகளை எடுத்து அது மேலே தூவி விட்டுக்கலாம். நம்மளோட ஹனி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதை ஒரு பிளேட்டுக்கு நம்ம இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஹோட்டல்லலாம் ரொம்ப ஜாஸ்தி விலை சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டிலே ரொம்ப சூப்பராக குறைஞ்ச விலையில் நம்ம செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட ஹனி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.